காய்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் எங்கள் ஊருக்கு தான் வந்திருக்கேன். நான் எங்கள் ஊருக்கு வந்துட்டு எந்த இடத்துக்கு போகலான்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இங்கே இந்த வயல்காட்டு, அது வயல்காட்டுன்னு சொல்ல மாட்டாங்க, இந்த கரும்பு சோளம் அதெல்லாம் நிறையாவே இங்கே இருக்கும். சரி அதையும் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ நடந்து போயிட்டுருக்கேன். சும்மா ஒரு கேஷுவலாக தான் நாங்கள் நடந்து வந்தேன். சரி டக்குன்னு வ்ளாக் எடுத்துடலாம். இது நம்மளோட 3வது வ்ளாக். யார் நம்ம செகண்ட் வ்ளாக் செக் பண்ணியோ கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கன்னே சொல்லலாம். போய் பாருங்கள். நான் இதை தாண்டி தான் போனோம். இப்போ நான் உங்களுக்கு இதை காமிக்கிறேன் பாருங்கள். ஐயோ எப்படி இருக்குது பாருங்கள். இதை தாண்டி தான் நம்ம இப்போ போனோம். ஏன்னா மழை பெஞ்சுது. இது மழை காலமே இல்லை, ஆனால் மழை பெய்யுது. வேறு லெவல் தான் போங்க. கிளைமேட் எப்போ மாறும் நம்ம இப்போலாம் கணிக்கவே முடியறதில்லை. சரி இது என்னன்னு தெரில. சரி ஓகே, இதை தாண்டி தான் போய் ஆகணும். ஓ மை காட், இது எப்படி சுற்றி போகிறதுன்னு தெரியலையே. வழியில் போய் தான் ஆகணும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு செம சகையாக இருக்குது. சரி என்ன தான் டிராக்டர் போயிருக்கு போல இருக்குது, அதனால தான் இப்படி இருக்குது. சரி இருங்க, நம்ம அந்த பக்கம் வழி இருந்தால் போய் பார்ப்போம். ஃபுல்லாக கருவக்காடு. அப்பாடி, ஆக்சுவலாக எனக்கு பின்னாடி பாருங்க செம்ம க்ரீனரியாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் வேறு லெவலில் இருக்குதுன்னே சொல்லலாம். செம்மையாக இருக்குங்க, உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. ஜேர்னியை பாருங்கள். சரி இப்போ நம்மளால் அந்த பக்கம் போக முடியல, அதனால தான் நம்ம இந்த பக்கம் போகலான்னு வந்தேன். பாதை இந்த பக்கம் தான் இருக்குன்னே சொல்லலாம். சரி வாங்க போயிட்டே பேசலாம். இதெல்லாம் என்ன செடின்னு எனக்கு சத்தியமாக தெரியல. பார்க்குறவங்க உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். காலில் முள் வேற கட்டிச்சு. இப்போ நம்ம அந்த பக்கம் போகணும். செடியாக இருக்குது, முள் செடியாக இருக்குது, இல்லைன்னா தாண்டிடலாம். நம்ம இதை தான் தாண்டியே வந்தோம், இந்த முள்ளு செடி. பாருங்களேன், கொஞ்சம் நான் காமிக்கிறேன். எப்படி தெரியுதுன்னு தெரியல கேமராவில், பட் எனக்கு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 4 மணி ஆகுது. வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாகவே சொல்லலாம். அது வேறு லெவல்ன்றத விட என்ன தான் இருந்தாலும் இந்த கருவக்கடை இதெல்லாம் பார்க்குறதுக்கு செம்மையாக தானே இருக்குது. நம்ம சிட்டியில் பார்த்திங்கன்னா பஸ்ஸு இதெல்லாம் பார்த்துருப்போம் நிறையா. ஆனால் இங்கெல்லாம் வந்தால் பஸ்ஸு அந்த பொல்யூஷனே கண்டிப்பாக இல்லை. இந்த கிராமத்துலலாம் இருக்கும்போது பொல்யூஷனே சுத்தமாக இருக்க மாட்டேங்குது. ஐயோ அங்கேயும் தண்ணி தான் இருக்குதா, இது எப்படி தாண்டி போகக்கூடாதுன்னு தெரியலையே. என்னங்க இது ஒரு அட்வென்ச்சர் ட்ராவல் மாதிரி ஆகிடும் போலியே. படத்தில் கூட ஒரு சின்ன சாங் வரும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு சாங்கில் அந்த ஒரு சின்ன லைன் வரும். அது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன். எப்போ தாண்டா ஊர் நட பார்க்க போகிறேன், செம்மையாக இருந்துச்சு அந்த லைன். ஆக்சுவலாக சொல்லும் போதே அதை தான் சொல்கிறேன். எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு வாங்க. சரி ஓகே, இப்போ நம்ம முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சினிமாட்டிக் ஷாட் எடுக்க ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பார்த்திங்கன்னா சினிமாட்டிக் ஷாட் எடுக்க ட்ரை பண்ணுறேன். உண்மையிலே செம்மையாக தான் இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு எப்படி செம்மையாக இருக்குது அந்த ஃபீல் உங்களுக்கும் கிடைக்கும்னு நான் சத்தியமாக நம்புகிறேன். இல்லை தான் டிராக்டர் போகுன்னே சொல்லலாம். டிராக்டர் போனதுக்கான அறிகுறிகள் அப்படியே இருக்குது. ஏன்னா கோவில் திருவிழா நேரத்துலலாம் இதில் தான் போவாங்க. ஏன்னா நானும் போயிருக்கேன் கோவில் திருவிழாக்கெல்லாம். கண்டிப்பாக கோவில் திருவிழாவுக்கு நான் ஒரு வ்ளாக் பண்ணுறேன். எங்கள் ஊர் திருவிழா எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் தனிமையாக இருக்கணும் அப்படின்னு பேசிகிட்டே இருப்பீங்க. ஆனால் தனிமையாக இருக்கிறது கண்டிப்பாக என்னை பொறுத்தளவுக்கு அது தனிமையாக இருக்கலாம். பட் நீங்கள் தனிமையாக இருக்கும்போது இந்த இயற்கை கூட ஒரு 4-5 நிமிஷம் இல்லை 1 hour அந்த மாதிரி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேன் மனசில் இருக்கிற கவலை எல்லாமே போயிடும். என்ன தான் நீங்கள் டென்ஷனாக இருந்தாலும் அந்த டென்ஷன் ஃபுல்லாமே உங்களுக்கு அப்படியே ரிலாக்ஸ் ஆகி பஞ்சு போல் பறந்துடும்னே சொல்லலாம். கண்டிப்பாக
இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பூச்சி இருக்குது, அது என்ன எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். தட்ஸ் ஆல் கைஸ். இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், see you later.